இந்த அருவியை பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல. என்ன இப்படி ஃபாகாக இருக்கு? ஐயோ, எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஹே காய்ஸ், ஸோ வெல்கம் பேக் டு இன்னொரு வீடியோ. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வால்பாறையோடைய டே 2. ஸோ டே 1 பார்த்தீங்கன்னா நம்ம மூணார்லேருந்து டேரெக்டாக வால்பாறை வந்திருப்போம். வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. ஸோ ரூம் உங்களுக்கு சுற்றி காட்டணும்னு நினச்சேன். வாங்க இப்போ ரூம் அப்படியே சுற்றி பார்ப்போமா. இது ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பாத்ரூம். ஸோ நமக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், ட்ரிபிள் பெட்ரூம் செட்டப் வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஸோ வெளியே தான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சு விட்டுருக்கு. ஸோ என்னடா சவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து உங்களுக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளோ ஆகி இது வழியாக நேராக கீழே போயிடும். நான் இதை வாண்டடாக வேணும்னு சொல்லி இந்த ரூம் கேட்டதுக்கான இது என்னென்னா, நான் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே தங்கியிருந்தேன். இங்கே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த பக்கத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. அந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். அது நேச்சுரலாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க, இது ஆர்டிஃபிஷியல் கிடையாது. மழை இப்போ எப்படி சைவாக இருக்கா, இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு அணை மாதிரி கட்டி அது ஒரு ஸ்விம்மிங் பூலாகவே மாற்றிட்டாங்க. ஸோ இதை பாருங்கள் கைஸ், காலையில் எழுந்திரிச்சோடனே செம்ம வியூ. அங்கே பாருங்கள், அங்கேருந்து அப்படியே அருவி மாதிரி வந்துட்டு இருப்பாருங்க தண்ணி. ஸோ இதனால தான் நான் இந்த ரூமை வாண்டடாக கேட்டது. வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே என்னென்னா டவர் சுத்தமாக கிடைக்காது. முன்னாடி நாங்கள் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கிடையாது. ஆனால் இப்போ ஒய்ஃபை ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து டிவி இருக்குங்க, உள்ள டிவி, ஹீட்டர், மற்றபடி எல்லாம் ஓகே. பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதில் நம்ம நேற்று நைட்டு ஒரு ஆட்டம் போட்டோம். ஸோ அதை முடிச்சுட்டு காலையில் நீங்கள் எந்திரிச்சு இங்கே வந்து அழகாக அப்படி இந்த பாறையில் உட்காந்து இந்த வியூ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நம்ம சீசன் பார்க்காம வந்துட்டோங்க. ஸோ அதனால் மழை லைட்டாக விழுந்துட்டு தான் இருக்குது. இதுவே நீங்கள் கொஞ்சம் வெயில் சீசனில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், சூப்பராக இருக்குங்க. அந்த கிளைமேட்டுக்கும் இப்படி அழகாக பார்க்குறதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். அந்த இடங்கள்லாம் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு காலையில் நேச்சுரல் வியூவே இதுதான். அதே மாதிரி நம்ம பைக்கு, காரு எது வேணாலும் பார்க் பண்ணுறதுக்கு இந்த சைடில் போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்க்கிங் இருக்குது. இதாங்க நம்ம தங்கின வந்து ரூம் மலைக்கு மேலே இருக்குது. நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மற்றபடி ப்ரைஸ் டீல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணிங்க. எதுவுமே வந்து இது கிடையாது, செயற்கையாக எதுவுமே இல்லை. எல்லாமே மலையிலேருந்து வரக்கூடிய, இப்போ இங்கே பார்த்திங்கல்ல அங்கேருந்து வர மாதிரி இதுலேயும் மேலேருந்து வரும். அது இங்கே வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஓவர் ஃபில் ஆகிற தண்ணி பார்த்திங்கன்னா அந்த பைப் வழியாக அப்படியே கீழே போயிடுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு இங்கே பாருங்கள் கைஸ், இது மலை ஓகேங்களா. மலையிலேருந்து அப்படியே லைட்டாக இதுவுமே மலைங்க தான். கீழெல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா இந்த மாதிரி ஒரு செவுறு மாதிரி எழுப்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் செவுறு மாதிரி எழுப்பி அதில் வரக்கூடிய இங்கே தண்ணி ஃபுல்லாமே பாருங்கள், எல்லாமே நேச்சுரலான வாட்டர்ஸ் தான். மேலே மலையிலேருந்து வரக்கூடிய வாட்டர்ஸ் தான். அந்த வாட்டர்ஸ் அப்படியே இங்கே வந்து ஃபுல்லாகுது. இங்கே ரொம்ப ஓவர் ஃபுல் ஆகும்போது என்னென்னா, அங்கே ஒரு பைப் இருக்கும். அந்த பைப் வழியாக நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த மாதிரி வெளியே போயிருங்க. ஸோ இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடாக இருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் வந்து ஆழமாக இருக்கும். ஆழம் மீன்ஸ் கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். இதுக்கு ஃபுல்லாமே இதுதான். நைட் டைமில் என்னாச்சுன்னா, நம்ம ஜம்ப் பண்ணும்போது அந்த பக்கத்தில் ஜம்ப் பண்ணோமா, பார்த்தா இங்கே இந்த அளவுக்கு தான் அங்கே வந்து தண்ணியே இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ஆளை ஃபுல்லாக நிற்கலாம். இப்போ நான் நின்றுன்னா ஃபுல்லாக வந்து நான் உள்ளே மூழ்கிடுவேன், அந்தளவுக்கு இங்கே ஆழம். இங்கே வந்து ஆழம் கிடையாது. சரியான அடிங்க, கால் நச்சு நடி. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வந்தாச்சு, ரூம் உங்களுக்கு சுற்றி காட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து எங்கே போகலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பக்கத்தில் கேட்டேங்க. இப்போ மழை டைமுங்கிறதுனால வந்து சில டூரிஸ்ட் பிளேஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. லைக் டேம்ஸ்லாம் இருக்குது, ஃபால்ஸ்லாம் கூட நல்ல ஃபால்ஸ்லாம் இருக்குது. நான் யூடியூப்பில் பார்த்தேன், அதெல்லாம் இப்போ அலோவ் பண்ணலையாமா நான் கேட்டேன். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரிட்டன் கீழே இறங்கும்போது ஒரு 3-4 டூரிஸ்ட் பிளேஸ் உங்களுக்கு வந்து கவர் பண்ணுறேன். அது செம்மையாக இருக்குங்க சீரியஸாக. நான் உங்களுக்கு வந்து அதை வீடியோவில் காட்டுறேன். இப்போ நம்ம செக் அவுட் பண்ண வேண்டிய டைம் வந்து 12 மணி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8-8:30 ஒரு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டா நல்லது. ஏன்னா இப்போ காலையில் பார்த்திங்கன்னா செம்ம மழைங்க. இப்போ தான் கொஞ்சம் வந்து விட்டுருக்கு. இப்படி விடும்போதே டக்குன்னு நம்ம கிளம்பி போகிறது நல்லது. ஸோ வாங்க, நான் உங்களுக்கு வந்து மோட்டோவ்லாக் வியூவிலேருந்து காட்டுறேன். காய்ஸ், ஊரில் நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ வண்டியை பாருங்கள் எப்படி இருக்கான்னு. நேச்சுரலில் நம்ம ஆள் இருக்கான். இவனை அப்படியே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாங்க.
இப்போ நம்ம வந்து எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம வந்து இனிமேல் கீழே தான் இறங்க போகிறோம், மேலே போகிறது கிடையாது. ஏன்னா இருக்க கிளைமேட் பார்த்திங்கன்னா அடுத்த மழை வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து வால்பாறையிலேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ இந்த வழியெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து வண்டியை வாட்டர் சர்வீஸ் விடுறதுக்கு ஒரு செம்மையான ஒரு வழி என்ன தெரியுங்களா? இருங்க காட்டுறேன். நான் நேற்று என் வண்டியும் பேசாமல் அப்படி விட்டுருவோமா தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேங்க. இருங்க உங்களுக்கு அது என்னென்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அருவி மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள் இடம். இந்த ஹோட்டலுடைய லைவ் லொக்கேஷன், மற்றபடி ஃபோன் கான்டாக்ட் நம்பர், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஸ்டே பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் கொஞ்சம் பார்த்து தான் போய்க்கணும். ஓகே, இதாங்க இவங்க வந்து பைக்கு கார்லாம் கழுவுறதுக்கான இடம் இதான், வாட்டர் சர்வீஸ். பார்த்துக்குங்க, நம்மளும் அப்படி லைட்டாக விட்டு போவோம். பாடா, நேற்று நைட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஜுரம் வந்துருச்சுங்க. உடம்புலாம் செம்ம ஹீட்டு. நம்ம வேறு மலையில் ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே வந்தோமா, அதனால பார்த்தீங்கன்னா உடம்பு செம்ம ஹீட்டு, அப்படியே காய்ச்சல் வந்துருச்சு. நல்ல வேளை நான் என்ன பண்ணிட்டேன், மூணாரில் சேஃப்டிக்குன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இது வாங்கிட்டேன்ல, மெடிசன் வாங்கினேன். அது நேற்று 2 மாத்திரையை போட்டு அப்படியே படுத்த வந்தான். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கோயம்புத்தூர் இங்கேருந்து கரெக்டாக சொல்லணும்னா 101 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம நேராக வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸ், ஓகேங்களா. ஸோ மங்கி ஃபால்ஸுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இங்கே ஃபுல்லாக சிக்னல் இல்லைங்க, டவரே கிடையாது. நம்ம ரூமில் வந்து ஒய்ஃபை இருந்துச்சு. அப்போயே வந்து கூகுள் மேப்பில் வந்து நம்ம அடுத்தடுத்து போக வேண்டிய லொக்கேஷன் வந்து பின் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்க்க முடியுது. இன்றைக்கி மட்டும் நம்ம எத்தனை கிலோமீட்டர் ஓட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 190 கிலோமீட்டர்ஸுங்க. 190 கிலோமீட்டர் வந்து ஓட்ட போகிறோம். 190 கிலோமீட்டர் நம்ம வந்து எங்கே ஓட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே வால்பாறையில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நம்ம வந்து சுற்றிட்டு நேராக பார்த்தீங்கன்னா கோத்தகிரி போக போகிறோங்க. எஸ், கோத்தகிரி போக போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னுமே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது கோயம்புத்தூரில். நான் நினச்சேன், நேற்று நைட்டே நினச்சேன், சரி இதோட போதும், இதுக்கு மேலே நம்ம வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் நேற்று முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் காலையில் சரி ஓகே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, திரும்ப நம்மளால் இதுக்கு வர முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு தடவை ஊட்டிக்கு வந்துட்டு ரிட்டன் போயிட்டோம், எதையுமே சுற்றி பார்க்காம ஊட்டியை மட்டும் பார்த்துட்டு போயிட்டோம். இந்த தடவை அதே மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகவே குளிரானாலும் பரவாயில்ல, காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபுல்லாக கோயம்புத்தூர் சுற்றி பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ நம்ம வந்து நேராக இங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸை சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நேராக கோத்தகிரி போக போகிறோம். காய்ஸ், நேற்றுலாம் இந்த இடத்த வந்து சுத்தமாக வந்து பார்க்குறதுக்கு டைமே இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை. உங்களுக்கு நான் இந்த இடத்தெல்லாம் சுத்தமாக காட்டியிருக்கவே மாட்டேன். ஃபாகும் அந்தளவுக்கு நிறையா இருந்துச்சுங்க. இங்கே இருக்கிற தேயிலை ஃபுல்லாக பாருங்க, வேறு லெவலில் இருக்கா. நம்ம வந்து கீழேருந்து வால்பாறை கீழேருந்து மலை வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 40 கிலோமீட்டருங்க. எத்தனை பெண்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறையில் கிட்டத்தட்ட 40 பெண்டு இருக்குது. 40 கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 40 பெண்டு இருக்குங்க. ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க, ஃபாகு. ஓகே, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாகாக இருக்குது பாருங்க. ரோடே ஒன்றுமே தெரில. ஏத்தாப்பில் வண்டி வருது. என் வைசரில் எப்படின்னா நைட் டைம் ஓட்டும் போது எப்படி ஏத்தாப்பில் ஒரு வண்டி வந்தால் எப்படி ஒரு மாதிரி பிரகாசமாக தெரியும், அந்த மாதிரி தெரியுதுங்க. இங்கெல்லாம் வரும்போது ரொம்ப பார்த்து வரணும். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் வந்து ரொம்ப டேஞ்சருங்க. இவங்களுக்கு பகல்லே பசுமாடு தெரியாது, ராத்திரிலே எருமாடு தெரியும். அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சும்மாவே சரக்கு புறக்குன்னு வருவாங்க. இதில் ஃபாகு வேறு கிரியேட் ஆகிருக்கு. எதிர்த்தாப்பில் எந்த வண்டி வருந்தாலும் நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வரும்போது ரொம்ப பார்த்து தாங்க வரணும். காலையில் 11 மணிக்கே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஃபாகு. மழை வருதுங்க. ரைட்டு, சுத்தமாக எனக்கு ரோடே தெரிலங்க, ஒன்றுமே தெரில. எனக்கு தெரிஞ்ச நேரத்தில் கேமராவில் 2-3 ட்ராப் துளிகள் ஏதாவது விழுந்துருக்கும். இங்கே பாருங்கள், ரோடு தெரியாமல் இருக்கும். இங்கே போக வேண்டியனா இங்கே போய்கிட்டு இருக்கேன். சுத்தமாக கண்ணு தெரியல, ரொம்ப டேஞ்சரு. சேஃபாக தான் போகணும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மலையை விட்டு இறங்கிட்டோம். மேலே வந்து செம்ம மலை. இப்போ ஓரளவுக்கு இப்போ மழை இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நியூட்ரலில் இருக்குது, சாவி ஆனில் தான் இருக்குது. அது வாட்டுக்கு வண்டி போயிட்டுருக்குங்க. எதுக்கு பெட்ரோலை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு நான் த்ராட்டிலே கொடுக்கல, ஜஸ்ட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து நியூட்ரலாக இருக்குது. உங்களுக்கு க்ரீன் கலர் லைட் இது பார்த்தீங்களா,
நியூட்ரலாக தான் இருக்குது. நான் 2 கையும் விட்டுட்டேன், அது வாட்டுக்கு போயிட்டுருக்குங்க. என்ன இந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா பிரேக்கை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. மலை ஏறும்போது பிரச்சனை, ஆனால் மலை இறங்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ராட்டில் கொடுக்க தேவையே இல்லை. சாவியை கூட நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு கூட ஓட்டலாம். பட் ஏன் நான் சாவி ஆனில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஏத்தாப்பில் வண்டி வந்தால் சாவி ஆனில் இருந்தால் தானே ஹார்ன் அடிக்க முடியும். நான் த்ராட்டில் பண்ணி என்ன ஸ்பீடில் போகணும், அது த்ராட்டில் கொடுக்காமலே அந்த ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஆடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியலாம். ஏன்னா இப்போ வைசர் ஃபுல்லாக ஃபாகு இருந்ததுனால நான் பார்த்தீங்கன்னா வைசரை கழட்டிட்டேன். டைரெக்டாக பேசுகிறதுனால உங்களுக்கு ஏர் கொஞ்சம் உள்ளே வரலாம். நாய்ஸ் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்ததுலேருந்து யானை இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குங்கிறாங்க. ஆனால் ஒன்றத்தையும் பார்க்க முடியலங்க. ஆனால் இடம் உண்மையிலே வேறு லெவல் தான். நான் வண்டியை த்ராட்டில் கொடுக்கவே போகிறதில்ல, இந்த கையை கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்குவோம். இது ஒரு நாள் வரைக்கும் இப்படியே போனாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம மலையை விட்டு எப்படி சொல்கிறது, என் கையை பாருங்கள். மலை வந்து எப்படின்னா நம்ம ஏறும்போது இவ்வளோ ஹைட்டாக இருக்கும். நம்ம ஹைட்டை ரீச் பண்ணும்போது அங்கே மலை ஃபாகு எல்லாம் இருக்கும். அதே மாதிரி மலையை விட்டு கீழே இப்படி இறங்கி தான் நம்ம வந்து தங்குற மாதிரி இருக்கும். மலைக்கு மேலே தங்க முடியாது, அங்கே யாரும் ஸ்டே பண்ண மாட்டாங்க. இறங்கி தான் வந்து நம்ம ரூம்ஸ் எடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். ரிட்டன் என்ன ஆகுதுன்னா, நம்ம கீழே போகணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம திரும்ப மலை ஏறி தான் கீழே போகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். இனி பிரச்சனை இல்லைங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நேராக பொள்ளாச்சி போக போகிறோம். பொள்ளாச்சி போனோம் அப்படின்னா வெயில் சுள்ளுன்னு அடிக்கும், ட்ரெஸ் எல்லாமே காஞ்சிரும். இப்போவுமே பெரிய மழைலாம் இல்லை, லைட்டாக விட்டு விழுந்துக்கிட்டு இருக்குது. ரோடு ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். வண்டியை அப்படியே விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 40ல் போயிட்டுருக்கு. நம்ம ஹார்ன் மட்டும் அடிச்சுக்கலாம் இந்த கையை வச்சுக்கிட்டு. காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற இடங்க. ஸோ எப்படி இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீ வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டீ பொடி, அது என்னது காப்பித்தூள் இல்லை டீ தூள் வேணால் இங்கே வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து மேலே ஏறின உடனே உங்களுக்கு வந்து இருக்கும். அங்கே டீ காஃபி வாங்கிட்டு வந்துட்டு இங்கே உட்காரலாங்க. இங்கே உட்காரலாம், இல்லைனா இங்கே ஒரு பாலம் மாதிரி தெரியுங்க. அந்த பாலத்தில் இருந்துட்டு மேலே இருக்க இந்த ஃபால்ஸ் அப்படியே ரசிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து குடிக்கலாம். வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். நான் இப்போ ஒரு டீ சொல்லியிருக்கேன், வந்தோடனே அதை உங்களுக்கு ஃபோட்டோ ஒரு கலெக்ஷன் மாதிரி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம இந்த லாரிக்காரனை கடந்து போனோம். ஏன்னா ஹார்ன் அடிச்சே என்னை சாவடிக்கிறான். வா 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 இங்கே வியூவை பாருங்க, செம்மையாக இருக்கா. அங்கே பாருங்கள், அந்த டேமுக்கு தான் நம்ம வந்து இப்போ போகிறோம். ஆலையார் டேம் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரோடெல்லாம் பாருங்கள், இப்படி பெண்டாகி இருக்குன்னு பாருங்கள். நேற்று இதில் தான் வந்தோம், பட் நேற்று நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோங்கிறனால பெருசாக எதையும் கவர் பண்ண முடியலைங்க. இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். என்னங்கடா 2 பேரும் குளிருக்கு கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறீங்க? அடிக்கிட்டும் பட்டுருச்சா? இங்கே பாருங்கள், 2 பேரும் அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. மேலே வேறு வண்டி வருது. இவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். சரி, பாய். இவங்களை தாங்க மூணாரில் பார்க்கவே முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஹைடா, எல்லோரும் செம்ம குளிரில் இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. கவலைப்படாதீங்க, அடுத்த தடவை ரொம்ப ஜர்க்கின் வாங்கிட்டு வரேன். இடம் உண்மையிலே அல்ட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், வேறு லெவலுங்க. நேற்று நைட்டு நம்ம கொஞ்சம் வந்ததுனால இந்த அழகெல்லாம் பார்க்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. அதுலேயும் நம்ம ஆளுங்க ஃபுல்லாமே இன்றைக்கி ரொம்ப டயர்டாக வந்து ரொம்ப இதாக இருக்கானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். தங்க பூங்கு நாடாத.
காய்ஸ் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆலியார் டேமோடைய வியூ பாயிண்ட்டு. இது நீங்கள் வந்து மேலே ஏறும்போதே பார்ப்பீங்க. நேற்று நம்ம வந்து பெருசாக நின்றுக்க மாட்டோம், இன்றைக்கும் நிற்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம டேமுக்கே போக போகிறங்கும்போது வியூ பாயிண்ட் எதுக்கு நமக்கு, டேரெக்டாக நம்ம டேமுக்கே போகலாங்க. இன்னும் நமக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? 12 கிலோமீட்டர் இருக்குங்க. 12 கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு இது மங்கி ஃபால்ஸ் தான் போக போகிறோம். மங்கி ஃபால்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஆலியார் டேம். ஓகேங்களா? இந்த அருவியை பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல. செம்மையாக இருக்குங்க. இது நம்ம பார்த்தீங்கன்னா வால்பாறையிலேருந்து கீழே இறங்கும் போது தான் இந்த அருவி இருக்குது. நீங்கள் மேலே ஏறும்போது இந்த அருவியை பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ தண்ணியோட நீங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தாங்க. சவுண்டு வேறு லெவலில் இருக்குது. நான் பேசுகிறதே உங்களுக்கு எப்படி கேட்கும்னு எனக்கு தெரியல, ரொம்ப லவுடாக இருக்குங்க சவுண்டு. மிஸ்டிக் ஃபால்ஸ், இந்த ஃபால்ஸுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் ஃபால்ஸுங்க. வேறு லெவலில் இருக்குங்க ஃபால்ஸு. இந்த இடம் மட்டும்தானே இல்லை இன்னும் ஆலியார் டேம் போகலாம்ல அப்போ? சரி, ஓகே காய்ஸ். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா குரங்கருவி க்ளோஸ் பண்ணிட்டாங்களாமாங்க. மங்கி ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த மங்கீஸ் வேணா இருக்குது, இதை வேணால் பார்த்துக்கலாங்க. ஏ இந்த போஸை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. மங்கீஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா. கோவப்படுறாங்க, நம்ம கிளம்பிடுவோம். காய்ஸ் மங்கி ஃபால்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாம் கேட்டோம் இந்த இடம் மட்டும்தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு எதுவும் இடத்த க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் இது மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னா நேராக ஆலியார் டேம் போகலாங்க. ஓகேங்க, ஆலியார் டேமுக்கு மங்கி ஃபால்ஸ்லேருந்து 6.8 கிலோமீட்டர், 7 கிலோமீட்ரு வச்சுக்கோங்க. 7 கிலோமீட்டருங்க இங்கேருந்து ஆலியார் டேமுக்கு. இடம் சூப்பராக இருக்குங்க. நம்ம நேற்று நைட்டு வந்தனால பெருசாக இந்த மாதிரியான வியூலாம் நம்மளால் பார்க்க முடியல. ரூமுக்கு போனால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்னா பார்த்துங்களேன், சரியான மழைங்க. இதாங்க ஆலியார் டேமு. நம்ம அங்கே இருக்குது பாருங்கள், அதான் நம்ம வியூ பாயிண்ட்டு. நம்ம இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஓகே, ஒரு வழியாக நம்ம வந்து வெற்றிகரமாக வால்பாறையிலேருந்து இறங்கியாச்சுங்க. இது ஃபுல்லாமே நம்ம ஹீல்ஸ் கிடையாது, நார்மல் ரோடு தான். சூப்பர், அது வரைக்கும் நல்லது. காய்ஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆலியார் டேம் அதுக்குள்ளே வந்து வந்தாச்சு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பைக் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா பைக்குக்கு வந்து 10 ருபீஸ் வந்து பார்க்கிங் சார்ஜ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து 5 ரூபா வாங்குறாங்க. ஸோ 2க்கான டிக்கெட்டுமே இருக்குது நம்மக்கிட்ட. இதில் என்னென்னா ஆளுக்கு மட்டும்தான் என்ட்ரி ஃபீஸு. நீங்கள் வந்து உள்ள கேமராலாம் எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை கேமராவில் வந்து வீடியோ எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹெல்மெட் கேம் தான் வச்சுருக்கோங்கிறனால கேட்டாங்க. நான் சம்டைம்ஸ் நான் இது ரெக்கார்ட்லாம் அந்தளவுக்குலாம் பண்ண மாட்டேன்க்கா அப்படின்னேன். சரி ஓகேப்பா, உன் என்ட்ரி மட்டும் கொடுப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ 5 ரூபா, மொத்தமாக ஒரு 15 ரூபா தாங்க ஆச்சு. ஸோ இடம் உண்மையிலே வேறு லெவலில் தான் இருக்குது. இன்னும் நம்ம அந்த டேமுக்கு மேலே ஏறி பார்ப்போங்க. ஏறினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நல்லா இருந்துச்சுங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம வால்பாறையிலேருந்து இறங்கியாச்சு. 1 டே ட்ரிப்பு தான், பெருசாக கவர் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு ரொம்ப மோசங்க. ஸோ நல்லா பெருசாக கவர் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ முடிச்சு காய்ஸ் அளவுக்கு பெஸ்ட்டாக கவர் பண்ணியிருக்கேன். சில இடங்கள் நம்ம நேரமாக என்னமான்னு தெரில அலோவ் பண்ணலை. மங்கி ஃபால்ஸாக இருக்கட்டும், இங்கே இப்போ வின்னர் ஃபால்ஸாக இருக்கட்டும், இங்கே 2 அலோவ் பண்ணலை. நம்ம போனது பார்த்திங்க அப்படின்னா இப்போ டேம் மட்டும் போயிருக்கோம். இடையில 2-3 ஃபால்ஸ் காட்டியிருப்பேன். ஸோ நம்ம வந்த நேரத்துக்கு இதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியலங்க. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக அதை பார்க்க முடியும் நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ். எல்லோரும் டேக் கேர், பத்திரமா இருங்க. பாய்.